Hi everybody, I am Dr. Mohana Krishnan, consultant pulmonologist and sleep specialist at Sundaramm Medical Foundation. Today, இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போறது இந்த மாசத்துல நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறோம் வித் சிம்பிள் காஃப். அது சாதாரணமாக ஆரம்பிச்சு ரொம்ப சிவியர் காஃபாக மாறுது, ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வரைக்கும் போகுது, இன்க்ரீஸ் வீசிங், ஹை கிரேட் ஃபீவர்ஸ். இது எல்லாத்தையுமே காமனாக பார்த்தீங்கன்னா வைரல் ஃபீவர் மாதிரி இருக்கு. இது சில்ட்ரன்லேருந்து எல்டர்ஸ் வரைக்கும் எல்லாருமே அஃபெக்ட் பண்ணுது இன்வேரியபிளி. ஸோ இந்த மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான காமன் ரீசன்ஸ் பண்ணால் ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் தான். அது இந்த வாட்டி நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறோம். இது சிம்பிள் அவுட் பேஷண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஐசியூவில் அட்மிட் ஆகி வென்டிலேட்டர் போகிற வரைக்கும் இந்த வைரஸால பல பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா வெறும் சிம்பிளான ஆன்டி ஃப்ளூ டேப்லெட்ஸோ பேஷண்ட் டாக்டர்ஸை பார்த்துட்டு அதுக்கு ஃப்ளூ தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதே நேரத்தில் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வராம தடுக்க ஒரு சிம்பிள் ப்ரிவென்ஷன் வேக்சின் இருக்கு, விச் இஸ் நத்திங் பட் இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் சொல்லுவோம். அஸ் எ பல்மனாலஜிஸ்ட், ஒரு நுரையீரல் நிபுணரா எல்லாருக்குமே வருஷம் இந்த வேக்சின் போறதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், எஸ்பெஷலி அபோவ் 50 years. அது இல்லாமல் அதிகமா வீசிங், அதிகமா நுரையீரல் தன்மை ப்ராப்ளம் அதிகமா இருக்க மக்களுக்கு கண்டிப்பா அந்த வேக்சின் போடுறது சீரியஸான இன்ஃபெக்ஷனை கட்டாயமா தடுக்க முடியும். நன்றி.